அனைவருக்கும் மகாராஜாவினுடைய அன்பு வணக்கங்கள். கன்னியாகுமரியினை சார்ந்த தமிழ் பியூட்டிகோரா போன்ற சிறுகதை தொகுப்புகள் மற்றும் ரூபினி என்கிற நாவலை எழுதிய எழுத்தாளரான தெரிசை சிவா அவர்களால் எழுதப்பட்ட சடலச்சாந்தி என்கிற கதையினை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கதை இப்படி தொடங்குது. அந்த இடம் முழுவதுமே ஒரு விதமான அமானுஷ்யம் அப்படியே பரவி போயிருக்கு. அந்த இடத்துல அரளிப்பூவினுடைய மனமும் சாம்பிராணியினுடைய மனமும் அப்படியே பரவி போயிருக்கு. அந்த இடத்துல வேறு எந்த சத்தமும் இல்லாமல் சங்கினுடைய சத்தமும் அப்பப்போ மணி அடிக்கிற சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்குது. அந்த சத்தங்களை தவிர பக்தர்கள் தங்களுக்குள்ளே ஹாஸ்யமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ரகசியமாக பேசக்கூடிய முணுமுணுப்புகள் லேசாக கேட்டுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அதிகமான வெளிச்சம் இல்லாமல் நெய் விளக்கு ஏற்றப்பட்டு அதிலிருந்து லேசான ஒளி வந்துக்கிட்டே இருக்குது. அங்கும் இங்கும் சீடர்கள் நடக்கிறது. அவர்களினுடைய உருவத்தை நிழலை அந்த விளக்குகள் இன்னும் பெருசாக காமிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த செவுத்தில் பெரிய பெரிய காளி படங்கள் தொங்கவிடப்பட்டிருக்கு. அந்த காளி தனக்கு கீழே இருக்கக்கூடிய அரக்கர்களை வதம் செய்கிறது மாதிரி இருக்குது. அதை பார்க்கறதுக்கே நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு லேசான பயத்தை ஏற்படுத்துது. இப்போ அங்கே உட்காந்துருக்கவங்கெல்லாம் எதற்காக உட்காந்துருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அம்மனச்சாமியார்கிட்ட குறி கேட்கறதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்படி நம்ம கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த அம்மனச்சாமியார் என்ன பதில் சொல்வாரோ அப்படிங்கிற பயத்தில், ஏக்கத்தில், பரிதவிப்பில் எல்லோருமே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அன்னைக்கு வந்தவங்களில் ரொம்ப முக்கியமான ஆள் யார் அப்படின்னா, மீங்கூர் ஜமீன்தாரான சபாபதியும் அங்கே வந்திருக்காரு. அவருக்கு ஒரு 50-55 வயதுக்கு மேலே இருக்கும். ஏற்கனவே வயது அதிகமாயிட்டதுனாலையும் வயிறு பெருசாக இருக்கிறதுனாலையும் அவருடைய உடையினாலையும் இன்னும் பருத்து போய் பெருசாக தெரிகிறாரு. ஏற்கனவே காசு பணம் நிறையா இருக்கிறதுனால அந்த வனப்புனால் அவர் நல்லா இருந்தாலும் இன்றைக்கி அந்த வனப்பெல்லாம் எதுவுமே தெரியல. ராத்திரி முழுவதும் தூக்கம் இல்லாமல் கண்ணெல்லாம் செவந்து போய் ஒரு பரிதவிப்போட ஒரு கூண்டுக்குள் அடைப்பட்ட சிங்கத்தோட தவிப்போடு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கார். எப்போ சாமியை பார்க்க போகிறோன்னு பயந்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கத்தில் அவருடைய கணக்கு பிள்ளையான செல்வரத்னம் உட்காந்துருக்காரு. அவர் மட்டும் அப்பப்போ அங்கே வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சீடர்கள்கிட்ட சாமி எப்போ வருவாருன்னு திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காரு. சீடர்களும் இவர்கள் தொடர்ந்து வரக்கூடியதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க திரும்ப சொல்கிறாங்க, சாமி இப்போ வந்துடுவார், இன்னைக்கு அமாவாசைங்கிறதுனால பைரவ பூஜை இருக்குது, அந்த பூஜையை முடிச்சுட்டு உடனே சாமி வந்துடுவார் அப்படின்னு எல்லோருமே காத்துக்கிட்டே இருக்காங்க. சரி இப்போ வந்துடுவார் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. நேரம் போய்கிட்டே இருக்குது. இப்போது அந்த செல்வரத்னமான அந்த கணக்கப்பிள்ளை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜமீன்தார் சபாபதி கிட்ட கேட்குறாரு, சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொன்னோன்ன கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கக்கூடிய அவர் கணக்கு பிள்ளை பக்கமாக திரும்பி எதுவுமே வேணாம் அப்படின்னு செய்கையை காமிச்சிட்டு அமைதியாக கண்கள் எல்லாம் தண்ணீர் நிறைஞ்சு போய் அப்படியே அமைதியாக எப்போ சாமியை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அப்படியே உட்காந்துருக்காரு. இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்காரு. நேரமும் போய்கிட்டே இருக்குது. சாமி எப்போ வருவாருன்னு எல்லோருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மனச்சாமியாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, உடையில் எந்த ஆடையும் இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திருமணமே பண்ணிக்காமல் தன்னுடைய வாழ்க்கையவே காளியினுடைய பூஜைக்காக ஒப்பு கொடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நீளமான முடியும் நீளமான தாடியும் உடம்பெல்லாம் அந்த அம்மனமே தெரியாமல் திருநீரையும் சந்தனத்தையும் பூசிக்கொண்டு தன்னுடைய நெத்தியில் வட்டமான பெரிய குங்குமத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு சாமியாக இருந்தார். அவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, வெறுமனே இருக்கக்கூடிய இடத்த கூட அப்படியே மெயின் பார்க்கக்கூடிய இந்த உலகத்தில் எதற்காக உடை நம்ம உடுத்தணும் அப்படின்னு தன்னுடைய மனசில் எண்ணத்தை ஓட விட்டுட்டு குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் வழியில் வாழக்கூடிய ஒருத்தராக தான் அவர் இருந்தார். அதனால் தன்னுடைய உடம்பில் எந்த துணியும் இல்லாமல் அப்படியே இருக்கக்கூடியவராக தான் இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமிக்கிட்ட எல்லோருமே குறி கேட்க வருவாங்க. அவர் சொன்னால் எல்லாமே நிறைய நடக்குது அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய அல்லது அப்படியே நடக்கக்கூடிய நிறைய மக்கள் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சிலர் வெறுமனே அவர் குறி சொல்லக்கூடிய ஒருத்தராக பார்க்குறாங்க. சிலர் இல்லை அவரே தான் கடவுள் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில ஆட்களும் அங்கே இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி தங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கணுமோ எதையெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே அந்த சாமிக்கிட்ட கேட்டு செய்யக்கூடிய ஆட்களாகவே எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த மீங்கூர் ஜமீன்தாரான சபாபதியும். இவ்வளவு பணக்காரராக இருந்தாலும் இவ்வளவு ராஜ பரம்பரையை சேர்ந்தவராக இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னாலும் இந்த சாமியை கேட்காம பண்ண மாட்டார். தன்னுடைய வீட்டில் ஒரு கல்யாண வைபவமாக இருக்கட்டும், அதே மாதிரி சாமி கும்பிட்றதாகட்டும், குலதெய்வ வழிபாடாக இருக்கட்டும், தான தர்மமாகட்டும், இவ்வளவையும் என்ன குழந்தை பெற்றுக்கணும், எத்தனை குழந்தை பெற்றுக்கணும், தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிற எல்லாத்துலேயுமே இந்த சாமியாரோட தலையீடு இருக்கும். இந்த சாமியாரோட தலையீடு இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு இந்த சபாபதி ஜமீன்தார் அவரை நம்பி போயிருந்தார்.
இருந்தார். அப்படி இருந்ததுனாலேயே கொஞ்சம் ஒரு 1.5 வருடத்திற்கு முன்னாடி ஒரு தடவை வந்தப்போ அந்த சாமியார் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உன்னுடைய ஜமீன் நல்லா இருக்கணும்னா, உன்னுடைய ஆயுள் இன்னும் பெருகி நீ ரொம்ப வருஷம் இருக்கணும் அப்படின்னா, உன்னுடைய ஜமீனில் இருக்கக்கூடிய வயது குறைந்த ஒரு பெண்ணை, ஒரு கன்னி பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால 55 வயசான இவர் தன்னுடைய ஜமீனில் வேலை பார்க்கக்கூடிய 14 வயதான பத்மாவதி அப்படிங்கிற ஒரு குழந்தைய, ஒரு பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. ஆனால் அந்த பத்மாவதி யார் அப்படின்னா, தன்னுடைய பெண்ணான அந்த சபாபதி அப்படிங்கிற ஜமீன்தாரினுடைய மூத்த தாரத்தினுடைய பெண்ணான செந்தேவி நாச்சியாரினுடைய தோழி. உண்மையை சொல்ல போனால் அந்த செந்தேவி நாச்சியார் தான் பத்மாவதியை இந்த வீட்டுக்கு முதலாக தன்னுடைய தோழி அப்படின்னு கூப்பிட்டு வந்து அதற்கப்புறமா இங்கேயே வேலைக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையா பெண்ணாக மாறி போயிட்டா. இப்படி இருக்கக்கூடியவ தான் கூட வெள்ளாடக்கூடிய தன்னுடைய தோழியவே தன்னுடைய அப்பா 4வது கல்யாணம் பண்ணி சித்தி அப்படின்னு கூப்பிட வச்சுட்டாரு அப்படின்னு அவள்னால ஆற்ற முடியாத துக்கம் மேலிட்டுக்கிட்டே வருது. எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறா, கெதறி பார்க்குறா, மன்றாடி பார்க்குறா, சாமிகிட்ட கூட வேண்டி பார்க்குறா. ஆனால் யாருனாலையும் பத்மாவதியை காப்பாற்ற முடியல. அது மட்டும் இல்லாமல் பத்மாவதியோட அம்மா அப்பாவுக்கும் இதில் சுத்தமாக துளி கூட விருப்பம் இல்லைனாலும் மனசு நிறைய வருத்தம் இருந்தாலும் ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்த இந்த ஜமீன்தார் கேட்குறப்போ, இந்த ஊரையை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜமீன்தார் கேட்குறப்போ எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? ஒரு எளிமையான ஆளாக இருக்கக்கூடிய, ஒரு எளிமையான குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம சொன்னால் நம்ம குடும்பத்தை நம்மளை உசுரோட விட்டுருவாரா அவர் அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் விருப்பம் இல்லைனாலும் அதை ஏற்றுக்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறதுனால அந்த சாமியார், அம்மன சாமியார் எந்த தேதியில் சொல்கிறாரோ அதே தேதியில் அவர்களுக்கு திருமணமும் நடக்குது. அப்படி திருமணம் நடந்ததற்கப்புறமா பத்மாவதி கூட சரி இதுதான் நம்ம தலையெழுத்து அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டா. அப்படி வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து இன்னும் கொஞ்ச நாளில் அவளுக்கு குழந்தையே பிறக்க போகுது. ஆனால் கல்யாணம் முடிஞ்சதற்கு அப்புறம் இருந்து தந்தைக்குமான தன்னுடைய மூத்த மகளான செந்தேவி நாச்சியாருக்குமான இடையே பிரச்சனை எப்படி மூண்டுக்குது. அப்போ இருந்து தன்னுடைய அப்பா கூட இவ சரியாகவே பேசுறதில்ல. பயங்கரமான கோபம். எப்படி கல்யாணம் பண்ணலாம்? தன்னுடைய தோழியாக இருக்கக்கூடிய தான் கூப்பிட்டு வந்த, தான் பழகுவதற்காக, தான் கூட இருக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்த ஒரு பொண்ணை, ஒரு குழந்தைய எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அவளுக்கு பயங்கரமான கோபம் கொப்பளிச்சுக்கிட்டு வருது. ஆனாலும் அப்பா நினைக்கிறாரு, சரி சின்ன பொண்ணு தானே கோபப்படுறா, இன்னும் கொஞ்ச நாளில் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் செந்தேவி நாச்சியார் ஒரு அறைக்குள்ளே போய் தன்னை அடைச்சிக்கிறா. 1 நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, வாரக்கணக்காகுது. அந்த அறைக்குள்ளே யாரையுமே அவள் உள்ள விடுறதில்ல. அந்த அறைக்குள்ளே போகிறதுக்கு ஒரே ஒரு தோழிக்கு மட்டும், ஒரே ஒரு பணிப்பெண்ணுக்கு மட்டும் உரிமை இருக்குது அப்படின்னா அந்த பணிப்பெண் ஆருத்ரா. அந்த பெண் மட்டும்தான் உள்ளே போய் சாப்பாடு எப்போ தேவை அப்போ கொடுக்குறா. அந்த சாப்பாடும் எப்போ அவள் சாப்பிட்றா, செந்தேவி நாச்சியார் எப்போ சாப்பிட்றா, எப்போ தூங்குறா, எப்போ குளிக்கிறா, அவள் தலை சீவறதில்ல, அவளுடைய அலங்காரம் பண்ணிக்கிறதில்ல. ஒரு ராஜ பரம்பரையில், ஒரு ஜமீன் பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாகவே இல்லாமல் அவ்வளவு அழகும் கருணையும் இருக்கக்கூடிய அந்த பெண் அப்படியே சாதாரணமாக எதுவுமே பண்ணிக்காமல் அந்த அறையிலேயே அடைபட்டு இருக்கா. நாள் போக போக எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஜமீனும் நினச்சிக்கிட்டே தான் இருந்தார். ஆனால் நாட்கள் ஓடிச்சு, மாதக்கணக்கு ஓடிச்சு. இப்போ 1 வருஷம் 1.5 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் செந்தேவி நாச்சியார் தன்னுடைய கோபத்திலிருந்து, தன்னுடைய அந்த கொதிப்பிலிருந்து பிறலாமல் இன்னும் அப்படியே அப்பா மேலே கொதிப்போட அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்கா. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இவளை சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அவர் எது நடக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரோ, எது நடந்துடவே கூடாது, அது நம்முடைய ராஜவம்சத்துக்கே, ஜமீன் பரம்பரைக்கே ஒரு பெரிய கேடாக போய் முடியும் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருந்தாரோ, அது நடந்தே போச்சு. ஆமாம், அன்னைக்கு அப்படி தான் ஆகிப்போச்சு. வேகமாக ஆருத்ரா அந்த பணிப்பெண் வேகமாக ஓடி வந்து அங்கே இருக்கக்கூடிய கணக்கப்பிள்ளைகிட்ட ஐயோ ஐயோ இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறா. என்ன விஷயம் சொல்கிறா அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இளவரசியான அந்த செந்தேவி நாச்சியார் விஷத்தை குடித்து செத்து போயிட்டா, அப்படியே அசைவற்று கிடக்கா அப்படின்னு பதறிட்டு போய் பார்க்குறாங்க. பதறிட்டு போய் பார்த்துட்டு ஐயோ என் பொண்ணு இப்படி ஆயிட்டாலே அப்படின்னு அந்த ஜமீன்தாருக்கு மனசெல்லாம் பதபதைப்பும் வருத்தமும் அவருக்கு மேலிட்டு போகுது. என்ன பண்ணுறது இப்போ, ஐயோ அப்படின்னு மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இதற்கு முன்னாடி ஒரு தடவை அந்த அம்மனச்சாமியார் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அந்த அம்மனச்சாமியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்படி ராஜ பரம்பரையில் இருக்கக்கூடியவங்க கன்னியாக இப்படி பரிசுத்தமாக தன்னுடைய உயிரை விட்டுட்டாங்க அப்படின்னா அதுவே அந்த ஜமீன் அழியிறதற்கான ஆரம்ப நிலையாக இருக்கும். அதிலிருந்து ஆரம்பித்து அந்த ஜமீனே சுத்தமாக அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னது இப்போ ஞாபகத்துக்கு வருது. இது ஞாபகத்துக்கு வந்தோன்னே இப்போது ஜமீனுக்கு பயங்கரமான பயம். ஐயோ இப்படி சூழ்நிலை ஆகிப்போச்சு, அவர் சொன்ன மாதிரியே நம்ம ஜமீன் அழிஞ்சிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு ஆருத்ரா கிட்ட சொல்கிறாரு, இப்படி
செந்தேவி நாச்சியார் இறந்து போனதை வெளியே யார்கிட்டையும் சொல்லவே கூடாது, அறையில் வச்சு பூட்டு அப்படின்னு சொல்லிட்டு காற்றை போல் வேகமாக கிளம்பி இப்போ வந்து தன்னுடைய சாமியான இந்த அம்மனச்சாமியாரை பார்க்குறதுக்காக காத்துக்கிட்டே இருக்கார். இப்போ அம்மனச்சாமியார் எப்போ வருவார் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கார். அம்மனச்சாமியார் அந்த பைரவ பூஜையை முடிச்சுக்கிட்டு உடம்பெல்லாம் அப்படியே புதுசாக தேய்க்கப்பட்ட அந்த திருநீரை பூசிக்கிட்டு தன்னுடைய நெத்தியில் பெருசாக ஒரு குங்குமத்தை வச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வர்றாரு. வெளியே வந்தோன்னே எல்லாருமே அப்படியே கையெடுத்து கும்பிட்றாங்க, எல்லோருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அறையிலேருந்து இன்னொரு அறைக்குள்ளே போகிறாரு. அங்கே தான் காளி தேவியினுடைய சிலை இருக்குது. அங்கே போய் உள்ளேயும் போய் பூஜை நடக்குது. பூஜை நடந்து அந்த பூஜையும் முடியுது அப்படிங்கிறத வெளியே உட்கார்ந்துருக்கக்கூடிய எல்லோருமே குறிப்பால் தெரிஞ்சுக்கிட்டோன்னே முதல் ஆளாக அப்படியே சபாபதியும் அவர் கூட வந்திருக்கக்கூடிய செல்வரத்தனமும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். அமைதியாக பார்த்துட்டு இப்போது அந்த அம்மனச்சாமியார் லேசாக ஒரு பார்வை பார்த்து சிரிக்கிறார். அப்படி சிரிச்சோன்னே இப்போ எதிரில் உட்காந்துருக்கக்கூடிய சபாபதினால் சிரிக்கவே முடியலை. எப்படி சிரிக்க முடியும்? தான் பொண்ணு செத்து கிடக்கா, அதை வேற வெளியே சொல்லாமல் மறைச்சி வச்சுட்டு வந்திருக்கோம். அதற்கு என்ன வழி பண்ணுறதுன்னு தானே கேட்க வந்திருக்கோம். அவருக்கு எப்படி சிரிப்பு வரும்? அப்படியே சிரிக்காமல் தன்னுடைய தலையை கீழே தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. இப்போது அந்த சாமியார் அமைதியாக தன்னுடைய வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறார். என்ன சபாபதி, நாச்சியார் உன்னை கடந்துட்டாளா அப்படின்னு கேட்டோன்னே இப்போது ஏற்கனவே அடக்கி வச்சுருந்த ஆற்றாமையை அழுகையை அடக்க முடியாமல் குமுறி அழுக ஆரம்பிக்கிறாரு. அவரினுடைய அழுகை சத்தம் எல்லா பக்கமும் சுற்றி கேட்டு தெரித்து அப்படியே அவர் காதுக்கே திரும்ப கேட்குற மாதிரி அழுகிறாரு. அழுதோன்னே இப்போ அவர் திரும்பவும் பேச ஆரம்பிக்கிறாரு. சரி, என்னதான் பண்ணுறது, இறந்து போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி அப்படின்னு ஒரு பாட்டை பாடி முடிச்சுட்டு அதற்கப்புறமா திரும்பவும் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் உசுரா பிறந்த எல்லோருமே ஒரு நாள் சாகத்தானே வேணும், வாழ்ந்து முடிச்சுட்டு அதற்கப்புறமா சாகத்தானே வேணும், இது இயற்கை தானே, இதற்கு ஒன்றுமே பண்ண முடியாது, இதற்கு வருத்தப்பட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோன்னே இப்போ சபாபதி பேச ஆரம்பிக்கிறாரு. நான் ஜமீனில் இருக்கேன், இந்த ஜமீனோட அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருடைய மனசுப்படியும் நான் நடந்துக்கணும்னு நினச்சி அவர்களையெல்லாம் புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்கிறேன். ஆனால் என்னுடைய மகளை புரிஞ்சுக்க முடியாமல் போயிடுச்சு, என் மகை இப்படி ஆயிட்டாலே அப்படின்னு நொந்து போய் சொன்னேன்ன யாருனால புரிஞ்சுக்க முடியும்? ஒன்றை உன் மகனால் புரிஞ்சுக்க முடியுமா? வேற ஒருத்தர்னால ஒன்றை புரிஞ்சுக்க முடியுமா? அல்லது ஒன்னால் வேற ஒருத்தரை புரிஞ்சுக்க முடியுமா? அல்லது நீயே ஒன்றை தான் புரிஞ்சுக்க முடியுமா? நீ முதல்ல ஒன்னையே நீயே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு அப்படின்னு அந்த சாமியாரும் நிறைய சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்க. அப்புறம் திரும்பவும் சபாபதி சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நீங்கள் இதற்கு முன்னாடி ஒரு நாள் சொல்லியிருக்கீங்களே, இப்படி ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க கன்னித்தன்மையோடு இப்படி இறந்து போயிட்டா அது ராஜவம்சத்துக்கே அந்த ஜமீன் வம்சத்துக்கே அழிவை தேடி தரும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே இப்போ சாமியாரும் அதற்கேற்ற மாதிரியே ஆமாம், அதை பற்றி தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏற்கனவே கன்னித்தன்மையோட சுத்தமாக விழுந்து போனதுனால அவள் நிச்சயமாக இன்னொரு ஆத்மாவாக அப்படியே திரும்பவும் வந்து பேயாக வந்து இந்த ஜமீனையே அழிக்கக்கூடிய சர்வ வல்லமையோடு அவள் திரும்ப வருவாள். அது மட்டுமா, கடைசி சாக போகிற 1 வருடம் 1.5 வருட காலமாக தனிமைப்படுத்தப்பட்டு மனசெல்லாம் வெம்பி போய் நொந்து போய் இருந்ததுனால அவளுடைய சக்தி இன்னும் துர்சக்தி இன்னும் அதிகமாகி அந்த பிசாசு உங்களுடைய ஜமீனையே அழித்து நீங்கள் தரைமட்டம் ஆகிற நிலைமையை நீங்கள் நிச்சயமாக பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ அப்படியே ஜமீன் ஆடி போயிடுறாரு. என்னடா இது, இப்படி அம்மனச்சாமியாரே இப்படி சொல்கிறாரு, இதற்கு மாற்று வழி தான் என்ன இருக்குது, இப்படி சொல்லாதீங்க சாமி, இதற்கு மாற்று வழி எதையாவது சொல்லுங்க அப்படின்னு பதறி போயிடுறாரு. இப்படி பதறி போனோன்னே இப்போ கண்ணை மூடிட்டு அப்படியே ஒரு நிமிஷம் தியான நிலைக்கு போயிடுறாரு அந்த சாமியார். அப்படி போனோன்னே இவரும் யோசிக்கிறாரு, இப்போ அம்மனச்சாமி என்ன சொல்ல போகிறாரோ அதை நிச்சயமாக நம்ம கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஒரு கொசுவை பிடிக்கிறதுக்கு பள்ளி எப்படி அசையாமல் நின்று சரியான நேரம் வந்தோன்னு பிடிக்குமோ அதே மாதிரி அசையாமல் சாமியாரையே அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காரு சபாபதி. கொஞ்ச நேரம் கழித்து இப்போ அவர் திரும்பவும் வாய் திறந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதற்கு ஒரே ஒரு வழி இருக்குது, ஆனால் அந்த வழியை சொன்னால் நீ உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே எப்பேற்பட்ட வழியாக இருந்தாலும் என்ன மாதிரியான நடைமுறையாக இருந்தாலும் நான் நிச்சயமாக செய்கிறேன் சாமி, நீங்கள் எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள், எப்படியாவது எங்களுடைய ஜமீனை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த அதிகாரத்தை கட்டி பிடிச்சி ஆண்டு விடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு திரும்ப கேட்குறாரு. சரி, அதற்கு ஒரே ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ அந்த சாமி சொல்கிறாரு, சடலச்சாந்தி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோன்னே இப்போ திரும்பவும் எதிரில் உட்காந்துருக்கக்கூடிய சபாபதி கேட்குறாரு, சடலச்சாந்தியா அப்படின்னா என்ன அப்படின்னு தழுதழுத்த குரலில் கேட்குறாரு. அதை கேட்ட உடனே இப்போ திரும்ப சாமி அப்படியே கொஞ்சமாக அதை விளக்குறாரு. இப்போ பொதுவாக நம்ம சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம், அது உயிர் இருக்கக்கூடியவங்களுக்கு.
உயிரற்றவர்களுக்கு சடலச்சாந்தி. நான் இப்படி உனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேனே அப்படின்னு சாமி பேச ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தில் ஜெனிக்கிறப்போ தான் இன்னொரு உயிர் கூட தன்னுடைய இணை கூட சேரணும் அப்படிங்கிற துடிப்போட ஆர்ப்பாட்டத்தோட அந்த துள்ளலோட தான் இந்த உலகத்தில் ஜெனிக்குது. அப்படி ஜெனிக்கிறப்ப அந்த துள்ளலும் அந்த ஆர்ப்பாட்டமும் அந்த துடிப்பும் தான் அந்த உயிரை அடுத்தடுத்த நிலைக்கு அப்படியே வழிநடத்தி கொண்டு போய் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர வைக்குது. அப்படியாக ஒரு உயிர் இன்னொரு உயிர் மேலே கொண்டிருக்கக்கூடிய ஆசைக்கு நிறைய பேர் வச்சு சொல்கிறாங்க. காதல், காமம், மோகம், ஆசை அப்படின்னு நிறைய பேரை வைக்கிறாங்க. அப்படியான ஆசையும் துடிப்பும் எப்போ அடங்கும் அப்படின்னா இன்னொரு உயிர் ஒரு உயிர் கூட சேரும்போது தான். அதற்கு பேர் தான் அப்படி அந்த உயிர் சாந்திப்படுத்துறத தான் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடியது உயிர் உள்ளவர்களுக்கு. ஆனால் இப்போ உயிரற்று இறந்து போயிருக்கக்கூடிய உன்னுடைய மகளான செந்தேவி நாச்சியார் இப்போ உடல் மட்டும்தான் இருக்குது, அந்த சடலம் மட்டும்தான் இருக்குது. அந்த சடலத்தை சாந்திப்படுத்துறதற்காக கன்னித்தன்மையோடு இருக்கக்கூடிய இறந்து போன அந்த சடலத்தை சாந்திப்படுத்துவதற்காக ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆண்மையுள்ள ஒருத்தன் அந்த உடம்பு கூட சேர்ந்து முழுமையாக தன்னுடைய உச்சத்தை எப்போ அடைகிறானோ அப்படி அடையும் பொழுது அந்த உடலும் தனக்கான இணை அடைந்து விட்டதாக நினச்சிக்கிட்டு அந்த ஆன்மா சாந்தி அடையுது, அந்த சடலம் சாந்தி அடையுது. அப்படி நீ ஒருவேளை செய்ய தவறுனா இப்படி சாந்தி அடையாத இந்த உடலில் இருக்கக்கூடிய உடலிலிருந்து பிரிந்த ஆன்மா சாந்தி அடையாமல் திரும்பவும் துர்சக்தியாக வந்து உன்னுடைய ஜமீனையே அழிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இதையெல்லாம் கேட்டு ஆடி போயிடுறாரு. என்ன பண்ணுறது நான் இப்படி அப்படின்னு ஆடி போனோன்னே இங்கே பார், நேரத்தை கடத்துறது இப்போ சரியாக இருக்காது. ஏன் அப்படின்னா செந்தேவி நாச்சியார் இறந்து 18 நாளிகைகளுக்குள்ளே இந்த சடங்குகளை நடத்தியே ஆகணும். எப்படி நடத்துகிறப்போ நான் சொல்கிற வரிமுறையை பின்பற்று அப்படின்னு சொல்லி காலுக்கு கீழே இருக்கக்கூடிய குங்குமத்தை அள்ளி சபாபதியினுடைய கையில் கொடுத்து இந்த குங்குமத்தை செந்தேவி நாச்சியார் உடம்பு முழுவதும் தடவி அதற்கப்புறமா அந்த இணையை சேர சொல்லு. அப்படி சேர்ந்ததுக்கப்புறமா முழுமையாக எல்லாம் முடிஞ்சதற்கப்புறமா அந்த உடலை சந்தனக்கட்டையால் எரிச்சிரு. ஊரெல்லாம் தீ விபத்தில் அவள் இறந்து போயிட்டா அப்படின்னு ஊரெல்லாம் பரப்பிரு. இது ஒன்று தான் இருக்கக்கூடிய ஒரே வழி. இதை சொன்னோன்னா உனக்கு என்னடா இது புதுசாக இப்படி ஒரு செய்முறை இருக்கே அப்படின்னு யோசிக்கலாம். இது காலமாக செய்யப்படுகிற செய்முறை தான். ஆனால் வெளியே தெரியாமல் செய்கிறது. இப்போது உனக்கே இப்படியான ஒரு சூழ்நிலை வர்றதுனால உனக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. உனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, சடலச்சாந்தி அப்படின்னு ஒரு செய்முறை இருக்குது அப்படிங்கிறது உனக்கு தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே இதையெல்லாம் கேட்டு நடைபெணமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆனாலும் தன்னுடைய அதிகாரத்தை அப்படியே பிடிச்சி வச்சுருக்கணும். தன்னுடைய அதிகாரத்தை, ஆளுமையை, ஜமீனை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படிங்கிற துடிப்போட நடைபெணமாக அங்கேருந்து எந்திரிச்சு வர்றாரு. எந்திரிச்சு வந்து ஏற்பாடுகள்லாம் தடபுடலாக செய்யப்படுது. ஏற்கனவே ஆருத்ராக்கு இறந்தது தெரியும். அது இல்லாமல் இன்னும் 2 நம்பிக்கையான ஆட்களுக்கும் சொல்லப்படுது. எல்லா ஏற்பாடுகளும் பண்ணப்படுது. வாசனை மிக்க எரி பொருள் அப்படியே அங்கே சேர்க்கப்படுது. அந்த கட்டிலுக்கு கீழே பரப்பி வைக்கப்படுது. எரி எண்ணெய் வைக்கப்படுது. அப்புறம் சந்தன கட்டைகள் வைக்கப்படுது. அப்புறம் அந்த செந்தேவி நாச்சியார் முழுவதுமாக குளிப்பாட்டப்பட்டு அப்படியே பூக்களால் அலங்கரிக்கப்படுகிறார். பூக்களால் அலங்கரிச்சுட்டு அப்புறம் அவளுடைய உடம்பு முழுவதும் ஏற்கனவே அந்த அம்மனச்சாமியார் கொடுத்த அந்த குங்குமம் உடம்பு முழுவதும் தடவப்பட்டு ஒரு அறையில், அவளுடைய அறையிலேயே அந்த பெரிய கட்டிலில் சுற்றியும் வாசனை திரவியங்கள் தடவப்பட்டு அருமையான சூழலில் ஒரு பிணத்தின் கூட ஒரு உடலுறவு செய்வதற்கு, ஒரு புணர்வு செய்வதற்காக ஒரு சூழல் ஏற்பாடு பண்ணப்படுது. அந்த அறையை பார்த்தோன்னா மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் இருக்கக்கூடிய பூக்களால் நிரம்பப்பட்ட அதே மாதிரி அந்த உடம்பு முழுவதும் அப்படியே குங்குமத்தால் நிரப்பப்பட்ட அப்படி இடமா இருக்குது. ஒருவேளை அந்த புணர்வு முடிஞ்சதற்கு அப்புறமா கீழே இருக்கக்கூடிய அந்த சந்தனக்கட்டைகள் எரிக்கப்பட்டு அந்த அறையை எரிக்கப்படணும். அதே மாதிரி அந்த தீ அந்த அரண்மனை முழுவதும், அந்த இடம் முழுவதும் பரவாமல் இருக்கிறதுக்காக சுற்றி இருக்கக்கூடிய அறைகள்லையும் அதற்கு ஏற்ற மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, அப்படியாக அந்த உடலோடு சேர்வதற்கான ஆள் யார் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. மற்ற ஏற்பாடெல்லாம் சாதாரணமாக ஏற்பாடு பண்ணிடலாம், காசு இருக்குது, பொருள் இருக்குது. ஆனால் இதை எப்படி ஏற்பாடு பண்ணுறது? பயங்கரமான யோசனைக்குள்ளே போகிறாங்க. நேரம் வேற கடந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய நேரம் குறைவான நேரம் தான். அந்த 18 நாளிகைக்குள்ளே எல்லா விடயங்களையும் நம்ம முடிச்சாகணும் அப்படின்னு நேரமும் கடந்துக்கிட்டே இருக்குது. யாரை தேர்வு பண்ணுறது? அப்படி தேர்வு பண்ணக்கூடிய ஆள் எப்படி இருக்கணும் அப்படின்னா முழுமையான ஆண்மை இருக்கக்கூடியவனாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவனை வெட்டி போட்டாலும் கொன்று போட்டாலும் வெளியே சொல்லக்கூடாதவனா, இதை ரகசியமாக காக்கக்கூடியவனாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்போது அந்த கணக்கு பிள்ளையான செல்வரத்தினத்துக்கு ஒருத்தன் மனசில் வர்றான். அவன் யார் அப்படின்னா ராயப்பன்.
ராயப்பன் யார் அப்படின்னா அங்கே ஜமீனில் இருக்கக்கூடிய குதிரை லாயத்தில் குதிரையை மேய்க்கக்கூடிய குதிரையை பார்த்துக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆள். அவன் ரொம்ப புத்தி மங்கினவனும் கிடையாது, அதற்காக அவன் ரொம்ப பெரிய அறிவாளியும் கிடையாது. ஆனால் அந்த குதிரைக்கு போடக்கூடிய அதே கொள்ளை அவனும் தின்னு அந்த குதிரைக்கு சமமான அஜானு பாகுவோட உடம்பு இருக்கக்கூடியவன் அடித்து அவனை கொன்று போட்டாலும் யார் அடித்து கொன்று போட்டா அப்படின்னு கேட்குறதுக்கு ஆள் இல்லாத ஒருத்தன். அப்படி இருக்கக்கூடியவனை சரி அந்த நேரத்திலே அந்த ராத்திரி நேரத்திலே அவசர அவசரமாக கணக்கு பிள்ளை போய் எழுப்பி எல்லா நிகழ்வுகளையும் சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு அவனுக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் தனக்கு மேலே இருக்கக்கூடியவங்க அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறப்போ அதை எப்படி மறுத்து பேச முடியும் அப்படின்னு வர்றான். வந்துட்டு அங்கே எல்லோரும் நிற்கிறாங்க. எல்லோரும் அப்படின்னா யார்? அந்த கணக்கு பிள்ளை, அதே மாதிரி சபாபதி, ஆருத்ரா, இவங்க 3 பேரும் நிற்கிறாங்க. இப்போ கணக்கு பிள்ளை அங்கே நின்று எல்லாத்தையும் சொல்லி முடித்ததற்கப்புறமா சொல்கிறாரு, எல்லாம் புரிஞ்சதில்லை, நேராக போகிற வேலையை முடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ஆகட்டுங்க சாமி அப்படின்னு சொல்கிறான். சொன்னோன்னே திரும்பவும் சொல்கிறாரு, இங்கே பாரு, ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் முழுசாக முடிச்சுட்டு தான் வெளியே வரணும். ஞாபகம் இருக்கா? அந்த உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா குங்குமமும் உடம்புக்கு வந்திருக்கணும், அந்த அளவுக்கு நீ ஒன்றா சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொன்னேன்ன ஆகட்டுங்க சாமி, சரிங்க சாமி அப்படின்னு சொல்கிறான். வெளியிலேயே தெரிஞ்சிச்சுன்னா ஐயோ கழுத்து அறுத்து போட்டாலும் சொல்ல மாட்டேங்க சாமி அப்படின்னு அவன் சொல்லிடுறான். அவன் சொன்னோன்னா சொல்லிவிட்டு சரி அவனுடைய வேலையை ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு அவன் அனுப்பி வைக்கப்படுறான். அவன் அறையை நோக்கி அப்படியே போய்கிட்டே இருக்கான். இப்போ அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போய் அந்த ஆண்டை, அதாவது அந்த ஜமீன்தார் நிற்கிறாரு. இது நாள் வரைக்கும் இவன் யாருன்னே தெரியாது, இவ்வளவு பக்கத்தில் அவன் நின்று பார்த்தது கூட இல்லை அந்த ஆண்டையை, அதாவது அந்த ஜமீனாக இருக்கக்கூடிய அந்த ஆளை ராயப்பனானவன் இவ்வளவு நெருக்கமாக நின்று பார்த்தது கூட இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய மகளை புணர போகிறானே அப்படின்னு அவருக்கு ரொம்ப பயமாகவும் ரொம்ப நடுக்கமாகவும் ரொம்ப வருத்தமாகவும் தான் இருக்குது. இப்படியெல்லாம் அவர் வருந்தி போகிறாரே, இதை சூழ்நிலையை சரி கட்டுறதுக்கு எதையாவது பேசணுமே அப்படிங்கிறதுக்காக இப்போ செல்வரத்னம் கணக்கு பிள்ளை பேச ஆரம்பிக்கிறாரு. ஆண்டை நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கணும், ஏன் பண்ணுறோம், நம்ம குழந்தை நல்லா இருக்கணும்னு தானே. நாளைக்கு பேய் பிசாசாக வந்தால் அதுக்கும் கஷ்டம் நம்மளுக்கும் கஷ்டம், அதுக்காக தானே பண்ணுறோம், நீங்கள் தான் கொஞ்சம் பொறுத்துக்கணும், வருத்தப்படக்கூடாது அப்படின்னு தன்னுடைய எஜமானனான அந்த ஜமீன்தாரை கொஞ்சமாக நல்லா வெளியில் படுத்துவதற்காக, கொஞ்சம் மனசாந்திப்படுத்துவதற்காக கொஞ்சம் இந்த மாதிரி பேசணுன்னு இப்போ அந்த ஜமீன்தார் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே, ஏன்பா இவன் போகிறானே ராயப்பன், அவன் என்ன சாதி அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இப்போ அவரும் ஏதோ ஒரு சாதியை சொல்கிறாரு. இப்போ நேராக அங்கே ராயப்பன் உள்ள அறைக்குள்ளே போயிட்டான். அந்த அறையை திறந்து உள்ளே போனால் அந்த அறையின் முழுவதுமே அப்படியே வாசனை திரவியங்களால் நிரப்பப்பட்டு வாசனை குபுகுபுன்னு அவ்வளவு மனதிற்கு இதமான வாசனைகள் இருக்குது. அப்படியே பூ மாறி படுத்திருக்கக்கூடிய அந்த செந்தேவி நாச்சியாரினுடைய உடம்பை சுற்றி பூக்களால் அப்படியே பரப்பி வைக்கப்பட்டு அழகு மிளறக்கூடிய அந்த உடம்பு அப்படியே கிடத்தப்பட்டிருக்கு. என்னென்னமோ வேலை சொன்னாலும் செய்யக்கூடியவன் தான். ஆனால் ஒரு பிணத்தோடு சேர்வது அப்படிங்கிறது எப்படி முடியும்? இதே இது 15 பிணத்தை வெட்டி தூக்கி போட்டு எரிச்சிரு அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் எந்த பயமும் இல்லாமல் செய்யக்கூடியவன் தான். ஆனால் சூழல் இவ்வளவு நல்லா இருந்தாலும் பெரிய கட்டில் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டது, இப்படி வாசனை திரவியங்கள் இருக்குது, கீழெல்லாம் சந்தனக்கட்டை இருக்குது, வாசனை எரிபொருள் இருக்குது, இப்படி எல்லாமும் இருக்குதான். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு பிணத்தின் கூட எப்படி உறவு வைத்துக்க முடியும் அப்படின்னு மனசுக்குள்ளே அவனுக்கு பயங்கரமாக அடிச்சுக்குது. அப்படியே அவன் கட்டில் நெருக்கி போக போக அவனுக்கு ஆண்மைக்கான உணர்விற்கு பதிலாக அவனுக்கூட மனசுக்குள்ளே பயங்கரமான பயமும் பதட்டமும், ஐயோ என்ன பண்ணுறது அப்படிங்கிற நடுக்கமும் வருது. உடம்பெல்லாம் அப்படியே குபுன்னு வேர்க்க ஆரம்பிக்குது. அப்படியே போய் நிற்கிறான். இப்போ பக்கத்தில் போயிட்டான். பக்கத்தில் போக போக அவனுக்கு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது, இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறது? வெளியே போனோன்னு கேட்பாங்க, அந்த உடல் கூட நீ உறவு வச்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்பாங்களே, அதற்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு பயந்து பக்கத்தில் போய்கிட்டே இருக்கான். பக்கத்தில் போக போக அவனுக்கு வேறு மாதிரியான எண்ணம் தோணுது. சரி, இந்த உடம்பு கூட உறவு வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி என்ன? இந்த உடம்பில் இருக்கக்கூடிய குங்குமம் நம்ம உடம்புல இருக்கணும், அவ்வளவுதானே. சரி, அப்போ ஒரு யோசனை பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அந்த உடல் கூட உறவு வச்சுக்க முடியாத மனநிலையோடு இருக்கக்கூடிய, உடம்பில் வலு இருந்தாலும் உடல் புணர்வது என்பது உடல் சார்ந்தது மட்டுமல்ல, அது மனமும் சார்ந்தது தானே. அப்போ அப்படியான சூழலில் இவனால் உடல் உறவு வைத்துக்கொள்ள முடியலை. அப்படிங்கிறதுனால அங்கே கிடத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பிணத்தில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தன்னுடைய கைகளில் கால்களில் உடம்புகளில் மெல்ல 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 தடவ ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கான். இப்படி தடவ ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தோன்னா கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை அழுத்தி இப்படி தடவி எடுக்கிறப்போ, கழுத்திலிருந்து மார் வரைக்கும் இப்படி தடவி எடுக்கிறப்போ லேசாக கண் இமைகள் அசைகிறத இவன் பார்க்குறான். இப்படி கண்ணிமைகள் அசைகிறத பார்த்தோன்னே இவன் திடுக்கிட்டு போயிட்டான்.
என்னடா இது கன்னிமைகள் அசைய ஆரம்பிக்குது. ஆனால் ஏற்கனவே செல்வரத்னம் என்ன சொன்னார், விஷத்தை சாப்பிட்டு இவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்மளை எழுப்பி கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு பயந்து போய் இப்போ தான் அவனுக்கு புரியுது, விஷத்தை சாப்பிட்டுட்டு ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்த செந்தேவி நாச்சியாரை எல்லோரும் சேர்ந்து செத்து போயிட்டா அப்படின்னு நினச்சிட்டாங்க, அதனால தான் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறான். இப்போ மனசெல்லாம் பதட்டம் ஏற்படுது. செந்தேவி நாச்சியாருக்கு உயிர் இருக்குது, உடம்புல உயிர் இருக்குது, உடம்புல உயிர் இருக்குது, உடம்புல உயிர் இருக்குது அப்படின்னு கத்திக்கிட்டே வேகமாக வெளியே வர்றான். ஆனால் அப்படி வெளியே வரும்போது அவன் உடம்பு முழுவதும் ஏற்கனவே அந்த உடம்பிலிருந்து எடுத்து தேய்க்கப்பட்ட குங்குமங்கள் அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு. இப்போ இதை செல்வரத்னம் கிட்ட சொல்லணுன்னா, கணக்கு பிள்ளைகிட்ட சொன்னோன்னா, கணக்கு பிள்ளை வேக வேகமாக ஓடி போய் அங்கே இருக்கக்கூடிய ஜமீன்தாரான சபாபதி கிட்டையும் சொல்கிறாரு. சபாபதி இதை கேட்டு போய் துடிச்சு போய் ஒரு விதமான சந்தோஷத்தில் கூட வேகமாக எந்திரிச்சு தன்னுடைய பெண்ணை பார்க்குறதுக்காக வேகமாக ஓடி வர்றாரு. அப்படி ஓடி வர்ற பாதி வழியில் பக்கத்தில் ஓரமாக நிற்கக்கூடிய அந்த ராயப்பனை பார்க்குறாரு. ராயப்பன் உடம்பு முழுவதும் ஏற்கனவே குங்குமம் தடவப்பட்டிருக்கு. இப்போது அந்த சபாபதி நினைக்கிறாரு, ஏற்கனவே இந்த ராயப்பன் தன்னுடைய மகள் கூட சேர்ந்துட்டான் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படின்னு நினச்சோன்ன நேராக தன்னுடைய மகளை போய் பார்க்கல. மகளை போய் பார்ப்பதற்கு பதிலாக பக்கத்தில் நிற்கக்கூடிய அந்த கணக்கு பிள்ளையான செல்வரத்னத்திட்ட காதில் ஏதோ ரகசியமாக சொல்லிட்டு கண்கள் முழுவதும் நீர் நிரம்ப திரும்பவும் தன்னுடைய அறைக்கே போய் அறையை சாத்திடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த நம்பிக்கையான அந்த 2 ஆட்களும் இப்போ அங்கே நின்று இருக்கக்கூடிய ராயப்பனை குத்தி கொன்னுடுறாங்க. குத்தி கொன்னுட்டு அதே அறைக்குள்ளே போட்டு தீயை பொருத்தி வைக்கிறாங்க. இப்பொழுது கீழ் ஜாதியைச் சேர்ந்த ராயப்பனும் மேல் ஜாதியைச் சேர்ந்த செந்தேவி நாச்சியாரும் தகவென பற்றி எறிய தொடங்கினார்கள் அப்படிங்கிறதோட இந்த கதை முடியுது. என்னுடைய அன்பானவர்களே, இந்த கதையில் இருக்கக்கூடிய அமானுஷ்யம் அல்லது அம்மனச்சாமியார் பற்றி அல்லது அது சார்ந்து இருக்கக்கூடிய விடயங்கள் பற்றி நீங்களே யோசிச்சுக்கோங்க. அதை உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். ஆனால் என்னுடைய பார்வையில் இந்த கதையை பார்க்கணும் அப்படின்னு யோசித்தா, என்னுடைய பார்வையில் இந்த கதையை ஒரே புள்ளியாக ஒரே சொற்றொடராக சொல்லணும் அப்படின்னா, ஒருவனினுடைய அதிகார பலம், ஒருத்தனுடைய அதிகாரப்பற்று, அதிகார வெறி அல்லது மூட நம்பிக்கைகள் மீது கொண்ட அதீத வெறி அவனை எந்த புள்ளிக்கெல்லாம் இட்டு செல்லும் என்கிற கொடூரத்தை இந்த கதை காமிக்குது. அந்த செந்தேவி நாச்சியாரிடமிருந்த உண்மையை, அந்த செந்தேவி நாச்சியாரிடமிருந்த அந்த கருணையை, இப்படியான அதிகார வெறியும் இப்படியான ஒரு மூட நம்பிக்கைகள் முழு முக்தியாக மூட நம்பிக்கைகளிலே மூழ்கி போன அந்த ஜமீன்தாரினாலும் இப்படி சீரழிக்கப்படுகிறது அப்படிங்கிறத இதை பார்க்க முடியுது. அதிகாரம் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகும். அது எப்படிப்பட்ட எல்லையாக இருக்கும் அப்படின்னா, 14 வயசு குழந்தையை 55 வயது ஒரு முதியவன் திருமணம் பண்ணிக்க வைக்கும். அதே மாதிரி கேள்வி கேட்க ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக ராயப்பனை வேறு எந்த காரணமுமின்றி தானே புணரச் சொல்லிவிட்டு, அப்படி புணர்ந்தான் என்பதற்காக அவனையே வெட்டி சாய்த்து தன்னுடைய மகளோடு எரித்துவிடக்கூடிய அவ்வளவு கொடூரத்தையும் இந்த அதிகாரமும் அது சார்ந்து இருக்கக்கூடிய அப்பட்டமான கேவலமான மூட நம்பிக்கைகளும் செய்யும் என்பதை இக்கதை சொல்கிறது. இப்படியான அருமையான கதையை கொடுத்த எழுத்தாளர் தெரிசை சிவா அவர்களுக்கு நன்றி பாராட்டி, இப்படியாய் ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.